சம்மர் டைம் வந்துருச்சுனாவே போதும் டெக் யூடியூபர்ஸ், டிஐஓ யூடியூபர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஏர் கூலர் வீடியோ போடுவாங்க. ஆனால் இந்த சம்மருக்கு நம்ம என்ன எடுத்து வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஹியூமிடிஃபயர். இந்த ஹியூமிடிஃபயர் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நிறைய பேருக்கு தெரியாது. நிறைய பேர் யூஸ் பண்ணியிருப்பீங்க. நிறைய பேருக்கு இது என்ன பர்பஸ்னே தெரியாது. வாங்க இந்த வீடியோவில் எப்படி இது ஒர்க் ஆகுது, என்ன பர்பஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஹியூமிடிஃபயருக்குள்ளே பீசோ எலக்ட்ரிக் அல்ட்ராசோனிக் டிஸ்க் இருக்குது. இந்த டிஸ்கில் நம்ம 1.7 மெகாஹெர்ட்ஸ் ஃப்ரீக்வன்சியில் பவர் கொடுக்கும்போது இது தண்ணியை வைப்ரேட் பண்ணும். அந்த வைப்ரேஷனில் இதில் இருக்க வாட்டர் மாலிகுலர்ஸ்லாம் பிரிஞ்சு போய் இது ஒரு ஏர் ஸ்டேட்டுக்கு, அதாவது வேப்பர் ஸ்டேட்டுக்கு மாறும். அதுதான் இந்த புகையாக கிளம்புறது. இதை வச்சுட்டு நீங்கள் உங்கள் ரூமில் மாய்ச்சரை இன்க்ரீஸ் பண்ணலாம். ஏன்டா இத்தினோண்டு மாடலை வச்சுக்கிட்டு மாய்ச்சரை இன்க்ரீஸ் பண்ண போறியா லூசா நீ அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்பெல்லாம் கிடையாது. இதை விட பெரிய மாடல்லாம் இருக்குது. ஹியூமிடிட்டியை அதிகப்படுத்துறதுக்கு இதை யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.